உதவி சிக்கன் சுக்கா 65 டே இந்த தந்தூரி மட்டும் ரீஃபில் பண்ணிட்டு ப்ரோ அதான் அன்லிமிட்டட் ப்ரோ நீங்களே போய் எடுத்துக்கோங்க ப்ரோ. ஓனர் பார்ட்னர் 4 ரவுண்ட் ஆல்ரெடி உள்ள ப்ரோ போய் அதான் தட்டில் இருக்கே. இந்த தட்டில் இல்லடா இப்போ ரீஃபில் பண்ணிட்டு அவன் பார்க்கறதுல எடுத்து வந்துறான். சரி கொடுங்க. Because Avadi zone chicken biryani with pieces, tandoori chicken, chicken chukka, chicken 65, chicken gravy with pieces and egg, raita and green chutney உங்களுக்கு வச்சு இதெல்லாத்தையும் 449 கொடுக்குற ஒரே ஸ்பாட் இங்க தான். அண்ட் ஹைலைட்டே எங்க 65 போன்லெஸ் அண்ட் காம்ப்ளிமெண்டரி உங்களுக்கு ஒரு கோலி சோடாவும் தருவாங்க. அண்ட் இது பஃபெட்ன்றதுனால அன்லிமிட்டடாகவும் சாப்பிடலாம். சரி நானும் தந்தூரியில் ஒரு 3-4 ரவுண்ட் சாப்பிட்டு அப்படியே சிக்கன் 65 எவ்வளோ போகுதுன்னே கணக்கே இல்லாமல் போன்லெஸ்ல போயிட்டு பக்காவா பிரியாணி சுக்கா எக்கோட முடிச்சேன். அண்ட் டேஸ்ட் வைஸும் செம்மையா இருந்துச்சு. அண்ட் ஓவரால் ரேட்டிங் நான் கண்டிப்பா ஒரு 8 out of 10 இது கொடுப்பேன். அண்ட் நீங்க ஃபேமிலியா போகும்போது உங்ககிட்ட கிட்ஸோ இல்ல 12 years கீழே இருக்கவங்க இருக்காங்கன்னா உங்களுக்கு 299 தான் அவங்க சார்ஜும் பண்ணுவாங்க. பட் முக்கியமான விஷயம் ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க எத்தனை பேர் வரீங்கன்னா உங்ககிட்ட ப்ரீ புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பக்காவான டைம் ஸ்லாட்ஸோட கொடுத்துருவாங்க. ஏன்னா இது லஞ்ச் அண்ட் டின்னருக்கு மட்டும் தான் அவைலபிளா இருக்கும். அதனால அந்த டைம் ஸ்லாட்ல போங்க. அண்ட் இந்த ஸ்பாட்டும் ஆவடியில கொஞ்சம் ஹிடனா இருக்கிற PABEY'S தான்.